Hi friends, welcome to Kanaka Auto Garage Pollachi. Nissan Sunning. நோட் பண்ணிக்கோ. இந்த வண்டியில் கிராங்க் கரெக்டாக ஆகிறது இல்லை. நம்ம செல் படிக்கிறோம், இன்ஜின் டக்குன்னு இன்ஜின் சுற்றுறதே இல்லைங்க. இன்ஜின் கிராங்க் ஆகிறது இல்லை. இந்த ஆல்டர்னேட்டர் ஜாம் ஆயிடுச்சுங்க இந்த வண்டியில். ஒரு நான் ஆல்டர்னேட்டர் கழட்டி எடுத்து சுற்றி காமிக்கிறேங்க. இந்த ஆல்டர்னேட்டர் ஜாம் ஆனங்காட்டிக்கு நம்ம செட்டுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்த சைடு வண்டி நின்றுட்டு இருந்ததுங்க. நம்ம போய் ஆல்டர்னேட்டர் பெல்ட் கழட்டி விட்டு எடுத்து வந்துருக்குறோம். நீங்கள் ஆல்டர்னேட்டர் ஜாம் ஆனதில் கீழே இப்போ கரெக்டாக காமிக்கிற பாருங்க. ஆல்டர்னேட்டரோட பொடிங்க ஜாமானது. ஆல்டர்னேட்டர் பேரிங் பொடி, இதெல்லாம் பேரிங் ஜாம் ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து பிசுறதானுங்க. அதெல்லாம் இந்த ஆல்டர்னேட்டர் ஜாமானங்காட்டிக்கு இன்ஜின் சுற்றுலைங்க. பெல்ட்டு சுற்றுறதுக்கு வெளில இன்ஜினு என்ன இன்ஜினு சீஸ் ஆன மாதிரி இன்ஜின் டக்கு சவுண்டு மட்டும்தான் வருதுங்க. இன்ஜின் சுற்றலை. ஆல்டர்னேட்டர் பேரிங் போயிருந்தாலோ ஏசி கம்பல்சரி பேரிங் போயிருந்தாலோ இந்த மாதிரி தான் ஆகுங்க. நம்ம புது ஆல்டர்னேட்டர் வாங்கிட்டோம், பிரித்து பார்த்துடலாங்க. ஆல்டர்னேட்டர் பெல்ட்டும் வாங்கியாச்சுங்க. செட்டாக மாற்றிடலாங்க, அடுத்த பிரச்சனை இருக்காது. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. சேம் கம்பெனி, நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்தானுங்க. இது ஃபிட் பண்ணியாச்சுங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி வோல்டேஜ் செக் பண்ணிடுவோம். நம்ம வோல்டேஜ் செக் பண்ணுறது எப்படின்னு இதுக்கு முன்னாடியே ஒரு 2 வீடியோவில் பார்த்துருக்குறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெல்ட்டு ஃபிட் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம ஆல்டர்னேட்டரில் வோல்டேஜ் செக் பண்ணுறது எப்படின்னு இதுக்கு முன்னாடியே 2 வீடியோவில் பார்த்துருக்குறேங்க. எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிடுவோம். ஹெட்லைட் போடு. ஏசி ஆன் பண்ணு. ஏசி ஆன் பண்ணு. ஓகே, ஏசி ஆஃப் பண்ணு. ஹெட்லைட் ஆஃப் பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க.